Do you wanna know? Fasten your seatbelts, let's take off now. Oh, super no. மூணாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காந்தலூர் அப்படின்ற ஒரு சூப்பரான கிராமத்துல டென்ட் ஸ்டே பண்ணிருந்தோம். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலாட்டி கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. நேத்து ஃபுல்லா காந்தலூர்ல ஸ்டே பண்ணிட்டு அப்படியே காந்தலூர்ல இருந்து கீழே இறங்கினா கீழாந்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அதுல என்ட்ரன்ஸ்லயும் கீழாந்தூர் பிரிட்ஜ் இருக்கு. ஆனா ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால் இருக்குங்க. அந்த வாட்டர் ஃபாலை நேர்ல பார்க்கும்போது அவ்வளவு பெருசா இருக்காது. ஆனா ட்ரோன் ஷாட்ல பாத்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபாலை ரொம்ப தூரத்துல இருந்து நீங்க பார்த்தாலும் அந்த வாட்டர் ஃபாலோட அழகை நீங்க ரசிக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் மனோ விக்ரம். இப்ப இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா காந்தலூருக்கு கீழே இருக்கக்கூடிய கீழாந்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா கீழாந்தூர் பிரிட்ஜ் இருக்கு. இதுக்கு கீழே ஒரு சின்ன ஃபால் போகும். அந்த ஃபாலை தான் உங்களுக்காக நான் காட்ட போறேன். இந்த பிரிட்ஜை பாத்துக்கோங்க. பாருங்க, கீழாந்தூர் பிரிட்ஜ். உங்களுக்கு இதோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 ஃபால்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்கு, அதுக்கு நடந்து போகணும். ஃபர்ஸ்ட் இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இந்த பிரிட்ஜ்ல இருந்து கீழே இறங்கி நம்ம நடந்து போனோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகேங்களா, வாங்க உள்ள போலாம். ஆக்சுவலா நான் இதுக்கு முன்னாடி ஒரு இடம் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வந்துச்சு. இப்போ ரொம்ப கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழாந்தூர் பிரிட்ஜில் இருந்து இந்த ஃபால்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டர் ஃபாலை இங்கேருந்து பார்த்தோம்னா நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ட்ரோன் ஷாட்டில் பார்க்கும்போது இந்த மொத்த அளவு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடு நீங்கள் கீழே போய் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வால் மாதிரி இருக்குது ஃபால்ஸு. ஆனால் ட்ரோனில் பார்க்கக்கூடிய ஃபால்ஸ் செம்ம இருக்குது. பார்த்து
அவ்வளவுதான் guys. இந்த ஃபால்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இது கீழே இன்னொரு ஃபால்ஸ் இருக்கு, அதுக்கு நடந்து தான் போகணும். அங்க போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் அந்த ஃபால் எப்படி இருக்குன்னு. பெரும்பாலும் இங்க வந்து நீங்க பார்க்கலாம், ரொம்ப ஈஸியா தான் அக்சஸ் பண்ண முடியுது. ஆனா கீழே இருக்க ஃபால்ஸுக்கு கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகணும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. இப்போ போய் நம்ம கீழே பார்க்கலாம் எப்படி இருக்கு அந்த ஃபால்ஸ் அப்படின்றத காட்டுறேன் வாங்க.